Hello friends, வணக்கம். நான் உங்கள் ரோமி தமிழராஜ் பேசுகிறேன். guys எப்படி இருக்கீங்க? Friends, இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி அமேசானில் டெலிவரி ஆரம்பித்த உடனே, அதாவது இப்போ பேண்டமிக்கில் இருக்கனால டெலிவரி ஆரம்பித்த உடனே ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணாங்க. அது என்ன ப்ராடக்ட்னு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? வாங்க போகலாம். பில் இன்வாய்ஸ் இருக்கு. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன அப்படின்னா கிளாவியர் என்ற ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறதுனால ஆக்சுவலி மொபைல்லே வந்து பாட்டு போட மொபைலோட சார்ஜ் ட்ரைன் ஆகிட்டே வருது. ஸோ அதனால் என்னென்னா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆர்டர் பண்ணலாம், அதில் தேவையான சாங்ஸ் ஏற்றிட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி கிளாவியர் ஃபியூஷன் என்ற பிராண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நல்ல ரிவ்யூ போட்டிருந்தாங்க, 4.5 மேலே போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதோட ஃபீச்சர்ஸை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இந்த பாக்ஸே டிசைன் நல்லா இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலரில் நல்லா இருக்குது. ஸோ இந்த நேம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பிராண்ட் நேம் கிளாவியர் ஃபியூஷன் சீரீஸில் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் எங்கே இருக்குது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் எதுக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, டேப்லெட் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஸ்மார்ட் ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம், லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம், பிசியில் கனெக்ட் பண்ணிக்கலாம், MP3 கனெக்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி PSPலே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி ப்ராடக்ட் எடுக்கலாம். டேட்டா கேபிள் சார்ஜ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே ஆக்சுவலி அது விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு மூடி அழகாக இருக்குது பாருங்கள். அது ஒரு கவரில் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. இது இல்லாமல் எப்பயும் போல் குட்டி புக்லெட் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணணும் என்ன அப்படின்ட்டு. ரொம்ப பேப்பர் இல்லாமல் ஒரு 2-3 பேஜஸில் நல்லா கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். ப்ராடக்ட்டை நல்லா வந்து பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக பலன்னு கம்ப்ளீட் ஃபுல் பிளாக்கில், மேக்னு கூட இல்லை, நல்லா ஃபுல் பிளாக்கில் நல்லா பாலிஷ் பண்ணி நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் எல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்களேன். ரைஸ் இதில் ஒரே ஒரு கலர் தான் இருந்துச்சு, பிளாக் கலர் தான் கொடுத்துருக்காங்க. அதே ரொம்ப நல்லா இருக்குது, அதாவது ஷைனிங்காக இருக்குது. அதோட டிசைனே உங்களுக்கு பிடிக்கும் பாருங்களேன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக, அதாவது ஹோல்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது டேபிளில் வைக்கிறதுக்கும் சீட்டர் நல்ல ஒரு 3 சீட்டர்ஸ் இருக்குது பாருங்களேன், இதில் வச்சுக்கலாம். கொஞ்சம் க்ளோஸ் அப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் பாருங்களேன் நல்லா இருக்குது, நல்லா கர்வாக. இதை வச்சுட்டு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பட்டன் ஆப்ஷன்ஸ் மேலே கொடுத்துருக்காங்க, மேல் புறத்தில், சைடில் இல்லை மேல் புறத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் கேப் இருக்குது பாருங்களேன். இதில் எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம உள்ள மல்டி கலர் லைட்ஸில் இருக்குது. நான் ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுற சவுண்டோட ரிதத்துக்கும் பீட்டுக்கு ஏற்றாப்புல கலர்கள் மாறும். ப்ளூ, ஒயிட்டு, எல்லோ, க்ரீன், நிறைய கலர்ஸ் வரும். அது உங்களுக்கு காமிக்கிறேன், அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பென்ட்ரைவ்க்குரிய ஆப்ஷன் இதில் இல்லை, பட் இருந்தாலும் இங்கே மெமரி கார்டுக்குரிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மெமரி கார்டோட சைஸ் 32 GB வரைக்கும் போட்டுக்கலாம். இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்குரிய பிளேஸ் இங்கே பக்கத்தில் இருக்குது. இது இல்லாமல் இன்சைடு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்திங்கன்னா குட்டியாக டைனியாக வந்து மைக் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா, நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர்னால் பாட்டு போட்டுருக்கும்போது கால் ஆப்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கால் பட்டன் இருக்குது. ஸோ வாங்க இங்கே உள்ள பட்டன்ஸ் எதுக்காக கொடுத்துருக்காங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் ஆர் மைனஸ், ஸோ வால்யூம் பட்டன், அது இல்லாமல் பேக்வேர்ட் அண்ட் ஃபார்வேர்டுக்கு. அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸ்லி சுவிட்ச் ஆன் அண்ட் ஆஃப், பாஸ் பண்ணுறதுக்கும் இதுதான். அதே மாதிரி பேர் கனெக்ட் பண்ணும்பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா எம்ங்கிறது மோட் ஆப்ஷன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மெமரி கார்டுக்கும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கும் ரெண்டுக்கும் ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை மோட் ஆப்ஷன். இதில் கிளிக் பண்ணிவிட்டு
நீங்கள் கிளிக் பண்ணும்போது ப்ளூடூத் ஆப்ஷன் வரும். அங்கே வந்து நீங்கள் ப்ளூடூத் ஆப்ஷன் வந்த உடனே நீங்கள் பேர் கனெக்ட் பண்ணிக்கலாம். எந்த மொபைல் எந்த டிவைஸ்னாலும் சரி, அது ஆண்ட்ராய்டு டிவைஸ்னாலும் சரி, ஐஃபோன் டிவைஸ்னாலும் சரி, உங்களுக்கு ரெண்டுலுமே கனெக்ட் ஆகும். ஆப்வியஸ்லி அதில் நீங்கள் வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணாலே போதும். இது 5.0 என்ற கம்பேட்டபிளில் ப்ளூடூத் ரெடி பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் ஸ்பீடாகவே இருந்துச்சு. நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், ஸ்பீடாக இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபோன் பட்டன் வந்து ஆப்வியஸ்லி நீங்கள் கால் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். லவுட் ஸ்பீக்கர்லேயே வந்து நீங்கள் பேசிக்கலாம். ஏன்னா பில்டின் மைக் இருக்குது. டிசைன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே ஸ்டாண்டோட டிசைனும் நல்லா இருக்குது. ஹோல்டு க்ரிப்பாக ஹோல்ட் பண்ணும். ஏன்னா இங்கே லெதர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் கிரிப் ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இங்கே இடையில இந்த பிளாஸ்டிக் இதை வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு தனியாக லெதர் கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்ட் ஹோல்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் இது பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா 1000 mAh பேட்டரி. பட் அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 mAh அப்படி சொல்லியிருக்காங்க. பட் அதே அமேசான் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் 1000 mAhன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1000 mAh. பட் என்னென்னா நம்மளுக்கு தேவையானது 8 to 10 ஹவர்ஸ்க்கு வந்து ப்ளே டூரேஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிவ்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் 4.3 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 1500க்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்டோட வேல்யூ பார்த்தோன்னா 739 தான். நான் அதோட லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேபி நான் வாங்கும்பொழுது ஜூன் மாதம் 2021 ஜூன் 15 to 28க்குள்ளே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த டயத்தில் வந்து 739 rupees வந்துச்சு. ஸோ இது ஓரளவுக்கு நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பட்ஜெட் தான். ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்க கார்பரேட் எம்ப்ளாயீஸ்க்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களும் சரி, ஜஸ்ட் ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கிட்டு கிச்சனில் எல்லாரும் சமைக்கும்போது லைட்டாக மைல்டாக சவுண்ட் வச்சுட்டு போட்டாலே சரி, அது ஒரு ப்ளீஸ்ஃபுல்லான சாங்ஸ் கேட்குறது ரொம்ப நல்லா தானே. ஸோ இது யூஸ் பண்ணிக்கலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் டெரஸ் போகிறீங்க, எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா லைட் மியூசிக் போட்டுக்கிட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை அதாவது இங்கே வந்து கேரி பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேரி பண்ணுறது நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு கம்பேட்டபிளாக இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி இது வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸில் வந்து டேட்டா கேபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பின் இருக்குது. ஆப்வியஸ்லி ஒன்று வந்து ஃபார் சார்ஜிங், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் லேப்டாப்பில் வந்து நம்மளுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா லேப்டாப்பில் வந்து இந்த நம்ம பின் டேட்டா யூஎஸ்பியை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த சார்ஜிங் கேபிளை ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு சாங்ஸ் வந்து கனெக்ட் ஆகிரும். அது இல்லாமல் சப்போஸ் மொபைல் டிவைஸ் இருக்குது, மொபைல் டிவைஸில் வேறு நார்மல் டிவைசஸ் இருக்குது வித் இந்த அடாப்டர் ஆப்ஷன்ஸோடு இருக்குது அப்படின்னா, ப்ளூடூத் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா இதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இதை ஆப்வியஸ்லி நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த 3 பின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வந்து நான் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து ஆன் பண்ணி அந்த சவுண்ட் கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நோ காப்பிரைட் சாங்ஸ் தான் ப்ளே பண்ண போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு காப்பிரைட் கிளைம் இருந்துருங்கிறதுக்காண்டி. ஸோ சவுண்ட் கிளாரிட்டி நல்லா இருந்துச்சு, நான் ப்ளே பண்ணி பார்த்துருக்கேன். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விதத்துக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு அந்த மல்டி கலர் லைட்ஸ், அந்த லைட்ஸோட கலர் மாறி வரும் பாருங்க. ஸோ நான் உங்களுக்கு சாங் ப்ளே பண்ணுறேன். Can you hear me calling for you? Yeah, I'm free falling, I'ma keep on falling for you. I'm free. Oh, I'm loving all that you do. Can't you see? ஸோ நீங்கள் ஓடிட்டு இருக்கும்போதே பாஸ் பண்ணால் பாஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஆன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வால்யூம் ஏற்றி இறக்குறேன். ஆப்வியஸ்லி ஒர்க் ஆகுது. ஸோ வால்யூம் கம்ப்ளீட்டாக இறக்காச்சு. வால்யூம் கூட்டுற பாருங்கள். ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு சாங் கிளியராக வந்துருக்கு நினைக்கிறேன். நான் இங்கே ரியலாக வந்து லிசன் பண்ணும்போது ரியலி நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஸோ ஃபோன் காலில் பேசும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக தான் இருந்துச்சு. ஸோ பிரச்சனை இல்லை, தாராளமாக அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரிவ்யூ முடிச்சாச்சு. ரிவ்யூங்கிறத விட வாங்கின ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கம்மியான பட்ஜெட்டில்ங்கிறதுக்கு தெளிவாக எடுத்து சொன்னேன். பிடிச்சிருந்தா வாங்குங்க, நான் லிங்க் கீழே கொடுக்குறேன். இது இல்லாமல் பார்க்குற வியூவர்ஸ் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கையிலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா கைஸ்? பாய், டேக் கேர்.